அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட வாய்ஸ் மெசேஜை போஸ்ட் பண்ணுறேன். எப்போ தினமும் வாய்ஸ் மெசேஜ் போஸ்ட் பண்ணணும் அப்படின்றது என்னோடய குறிக்கோள். ஆனால் சில காரணங்களால் அதை செய்ய முடியாமல் போயிடுது. இன்றைக்கி நான் ஒரு புது இதை என்னோடய ப்ராக்டிஸ், அதாவது பயிற்சியோட இதில் சேர்த்துக்கிறேன். அது என்னென்னா, நான் எந்த வார்த்தை பேச முடியாமல் அந்த நாளில் அது சிரமப்பட்டனோ அதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். அதுபடி இன்றைக்கி நான் சிரமப்பட்டது கோட் அப்படின்ற வார்த்தை. 97 இன்றைக்கி எடுக்க போன இடத்துல என்னால் சொல்ல முடியாத வார்த்தை கோர்ட். அப்புறம் 97. ஏன் இந்த 2 வார்த்தை சொல்ல முடியலன்னா, முதல் காரணம் எனக்கு கா சவுண்டும் தா சவுண்டும் உச்சரிக்கும் போது நான் சிரமப்படுறேன். இதை நான் ஒத்துக்கிறேன். ஸோ இதை நான் போய் சடன்னு சொல்லும்போது நான் பயந்து இது சொல்ல முடியாமல் போயிடுச்சு ஆரம்ப காலத்தில். இப்போ நான் சரி பண்ணிக்கிட்டே வரேன். விரைவில் நான் நல்லா உச்சரிப்பேன்.